ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீட்டில் சிக்கன் பக்கோடா அல்லது சிக்கன் 65 செய்யும் பொழுது டேஸ்ட்டும் வரமாட்டேங்குது, வாசனையும் வரமாட்டேங்குது அப்படிம்பாங்க. கவலைப்படாதீங்க, நான் சொல்ற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்க. உண்மையிலேயே உங்களுடைய சிக்கன் 65 இருந்தாலும் சரி, சிக்கன் பக்கோடாவா இருந்தாலும் சரி, வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். முதல்ல அந்த சிக்கனை நல்லா கழுவிட்டு ஃபர்ஸ்ட் மசாலா போடுறீங்கல்ல, எல்லாத்தையும் போட்டுருங்க. லாஸ்டா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கடைசி நேரத்துல ஜீரகத்தூளையும் கருவேப்பிலை அதையும் பொடியை அரைச்சு அந்த கடைசி மசாலாவை அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து பாருங்க. உண்மையிலேயே அந்த சிக்கன் பக்கோடா ரொம்ப சுவையாகவும் கமகம என்று மனமாகவும் இருக்கும். நீங்க உங்களுடைய வீட்டுல சிக்கன் 65க்கு என்னென்ன மசாலா ஆட் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.